அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா மிஸ்ட் வந்து உங்களுக்கு கிளியர் போய்ட்டு பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு லொக்கேஷன் கைஸ். வந்ததுலேயே இருக்கிறதுலே பெர்ஃபெக்டான ஒரு லொக்கேஷன் சொல்லலாம். வெல்கம் டு கிரேட் கிரிகாலன் மேஜிக் ஷோ. அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம். காய் சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா செம்மையாக மழை பெஞ்சிட்ருக்கு. ஸோ இந்த மாதிரி மழை நடந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆச்சு. அது இங்கே தமிழ் பார்த்தீங்கன்னா மாதிரி மேலே பட்டும் படாத மாதிரி இருக்குது. சூப்பராக கேஸ் கிளைமேட்டு. ஸோ இப்போ வந்து 2 ரோடு இருக்குங்களாம். ஸோ அது ஏதாவது ஒரு ரோடு தான் நம்ம போக போகிறோம். இன்னும் வர அதிகமாகுது. அதிகமாகுது. ஐயோ எப்படா உள்ள ஏறுறது? இல்லை தெரியலாமா மாமா, அங்கே தெரியலாமா முடக்கு தெரியலாம். நான் மயிலா சொன்னா மாடி சரியான மழை வெளியே. ஐயோ ஒரு வீடியோக்கு போய் என்ன போட்டிருக்கிற நேரத்தில் ஸ்பாட்டில் சேரு வெளியே சரியான மழை காய்ஸ். சாமம் மூடிட்டு உள்ளே இருந்துக்கலாம். ஒரு போட்டோ எடுக்க போய் ஸோ வெளியே பாருங்களேன் இப்போ எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. ஸோ இவ்வளோ நேரம் மிஸ்ட்டாக இருந்துச்சு காய்ஸ். ஸோ ரொம்ப நாள் ஆச்சு இது மாதிரி மிஸ்ட்டு பனி. மிஸ்ட்டு பனி ஒன்று தானா? மிஸ்ட்டு மழை தண்ணி இதெல்லாம் மேலே பட்டு இல்லை லைட்டாக வளருது சார். சாப்பிட்டோமா லைட்டாக மயக்கம் வேறல ஒன்றும் இல்லை. ஒரு டீ சாப்பிட்டா சரியாக போயிடும். கட்டஞ்சாயா இங்கெல்லாம் இது வேற ஏதோட ஸ்பைசி ஹப்பாண்ணா. ஸோ இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அங்கே சொன்னார் இதில் போக வேண்டாம் அப்படின்னாரு. வேறு எதுவும் ரோடு இருக்குங்களா, அதில் போனால் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். சரி நம்ம பார்ப்போம். நமக்கு அந்த ரோடு இந்த ரோடு பார்த்துட்டு கூகுள் மாதாஜி சொல்கிற வழியில் நம்ம போயிட்டுருக்கோம். இப்படி பண்ணுறிய ஏன் முட்டா பயனுள்ளா? உங்க அறிவிலி அறிவு பேயில போவோம் மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும் முத்த மூதேவிலா கொண்டே இங்கே மாட்டி விடாமல் இருந்தா சரி. மாட்டி விட்டுச்சா நம்ம அவ்வளோதான். பாருங்க வாக்கியா கிராஸ் பண்ணோமா ஆறா என்னன்னு தெரியல. சூப்பராக இருக்குது வாக்கி. என்ன ப்ரோ? போதும் வரா மாதிரி. ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா குமரிக்குளம் வியூ பாயிண்டில் இருக்கும். மேக்ஸிமம் இந்த வியூ பாயிண்ட் பார்த்தீங்கன்னா அவ்வளோவா யாரும் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அது வந்து வியூ பாயிண்ட் மாதிரி நமக்கு தெரியாது. போகிற வழியில் நம்மளே வந்து அது பார்த்து நிப்பாட்டுறது தான். ஸோ பார்த்துங்க. ஆனால் வெளியே வந்து போர்டு இருக்கும் குமரிக்குளம் வியூ பாயிண்ட்னு. ஸோ இதான் பாருங்கள் சூப்பராக பார்த்தீங்களா வியூ பாயிண்ட். ஸோ நம்ம வந்து ரோடு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது. ஸோ அந்த நம்ம வந்தோம் இங்கே வந்து மேலே வந்து நிப்பாட்டிட்டோம். ஸோ அங்கே லாங்கில் ஏதோ நெட் இருக்க மாட்டேங்குதே. மீன் வலையா மீனா? ஸோ அங்கே கீழே பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் ஸ்லைடு போயிட்டுருக்கு. அண்டு இது பாருங்கள் செம்மையாக இருக்குது பாருங்கள். ஸோ ஒரு சூப்பரான ஒரு வியூ. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வாகமான் பார்த்தீங்கன்னா ஒரு 15 கிலோமீட்டர் தான் வரும். ஸோ 15 கிலோமீட்டருக்கு முன்னாடி யாராவது வாகமான் வரீங்க அப்படின்னா இந்த வியூ பாயிண்ட் வந்து கன்ஃபார்ம் பாருங்கள். ஏன்னா அது சூப்பராக இருக்குது. கொஞ்ச நேரம் நீங்கள் பீஸ்ஃபுல்லாக இருந்துட்டு பார்த்துட்டு போகலாம். ஸோ கீழே போகலாம் தான். பட் நம்ம செப்பல் வந்து க்ரிப்பு கிடையாது. அதாவது தேவையில்லாமல் மழை பெஞ்சு எல்லாமே சொரதாக இருக்குது. வழுக்கிற கண்டிஷனில் இருக்குது. மேபி வழுக்குச்சுன்னா தேவையில்லாத ரிஸ்க் அது. ப்ரோ என்ன ப்ரோ எங்கேயா தள்ளிவிட்டு போயிடாது. ஸோ ஃபுல்லாக இங்கே டீ பிளான்டேஷன் தான். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா டீ பிளான்டேஷன். இப்போ நம்ம வந்த இடம் பார்த்தீங்கன்னா டீ பிளான்டேஷன் தான். ஸோ அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டீ தான். ஸோ ஒரு சரியான ஒரு ஸ்பாட்டு. சூப்பராக இருக்குது இந்த இடம். நெக்ஸ்ட் டைம் யாராவது வந்தீங்கன்னா விசிட் பண்ணி பாருங்கள். மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள்.
வா. ஸோ காய்ஸ் இங்கே பாருங்களேன், இந்த உங்களுக்கு வந்து மேகமூட்டம் மூவ் ஆகுது தெரியுதான்னு தெரில. பார்த்தீங்கன்னா ஒரு மிஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மூவ் ஆகிட்டு இருக்குங்க. ஸோ செம்மையாக இருக்குது. ஸோ இங்கிட்டு பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு மலை நம்ம காரத்து அங்கே நிற்கிது பார்த்தீங்களா. ஒரு சூப்பரான லொக்கேஷன் கைஸ். ஸோ இந்த மாதிரி லொக்கேஷன் வந்து நான் வந்து நாங்கள் வருவோம் நாங்கள் எதிர்பார்க்கல. பட் மேகமூட்டம் வந்து செம்மையாக இருக்கனால சூப்பராக இருக்குது இப்போ பார்க்கறதுக்கு. ஸோ ஃபுல்லாக மிஸ்ட் இறங்குது. ஸோ நான் வந்து வாகமான் வந்துட்டு நினைக்கிறேன். இன்னொரு 2 கிலோமீட்டர்ஸில் வாகமான் போட்டுருந்துச்சு மேப்பில். ஸோ அருமையான ஒரு லொக்கேஷன் நம்ம வந்து இப்போ இருக்கும். ஸோ ஐஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து வாகமானுக்கு உள்ளே வந்துட்டோம். ஸோ இப்போ எங்கே போனோம்னா சுற்றிக்கிற வியூ பாயிண்ட்ஸ் மட்டும் நம்ம போயிடணும். ஸோ ஏதோ 5 வியூ பாயிண்ட் என்னமோ இருக்குன்னாங்க, 5 6 வியூ பாயிண்ட் இருக்குன்னு சொன்னாங்க கேட்டப்போ. இப்போ வந்து வியூ பாயிண்ட் மட்டும் தான் போக போகிறோம் கைஸ். வியூ பாயிண்ட் போயிட்டு அப்படியே நம்ம வந்து வாக்க கொஞ்சம் அப்படியே பார்த்துட்டு மத்தியானம் சாப்பிட்னா சாப்பிட்டு அப்படியே நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மூணாருக்கு நம்ம கிளம்பிடலாம். ஸோ கிளைமேட்டை மட்டும் பாருங்கள், சரியான மிஸ்டாக இருக்குது. ஸோ செம்மையாக இருக்குது. அது ஒரு மாதிரி மிஸ்டி வைப்ஸ். அதான் அதே தான் மிஸ்டி வைப்ஸ். ஸோ மேக்ஸிமம் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஹில்ஸில் வரீங்க அப்படின்னா கொஞ்சம் ஹெட்லைட்ஸ் ஆன் பண்ணிக்கங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பட் ஆப்போசிட் வாங்கி பார்த்தா கொஞ்சம் அளவுக்கு தெரியும் ஏதோ வண்டி வருது அப்படின்னு. நம்ம என்ன தான் திறமையாக ஓட்டினாலும் ஆப்போசிட்டில் வர அடித்தாலும் நம்மளுக்கு சேதாரம் தான், 2 பேருக்கும் சேதாரம் தேவையில்லாது. ஸோ என்ஜாய் பண்ணாத இடத்துக்கு நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி என்ஜாய் பண்ணோம்னா கொஞ்சம் ஜாலியாக ஃபன் பண்ணலாம். ஸோ நீங்கள் லாஸ்ட்டாக ஒரு 2-3 வியூ பாயிண்ட் பார்த்துக்கிட்டீங்க. ஸோ நீங்கள் வந்து அடுத்துலையுமே ஃபுல்லாக வியூ பாயிண்ட் மட்டும் தான் அங்கே இருக்குன்னாங்க. ஸோ அங்கெல்லாம் பார்ப்போம் எந்த அளவுக்கு மிஸ்ட் இருக்குது, இல்லை எதுவும் மழை எதுவும் வருதான்லாம் தெரில. பார்ப்போம் கைஸ். மழை வந்துச்சுன்னா சிறப்பு தான். என்ன கார் விட்டு இறங்க முடியாது. ஆனால் குளிர்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோலாம் குளிர்லாம் இல்லை. வெறும் மிஸ்ட்டு மட்டும்தான் இருக்குது. குளிர்ற மாதிரிலாம் எதுவும் தெரில. நம்ம ஊர்லாம் நார்மலாக இருந்தாலே குளிருது. ஏன்டா ப்ரோ கியோ செல்ட்டோவே ஏற மாட்டேங்குதா? அம்மனி அழகாக ஏறுது. கோட்டை கொண்டு போடா நிற்கிறான்டா. இல்லை பஸ் விடுறோம். அவன் எப்படா பஸ்ஸை பார்த்தான்? ஜிடி जीप सवारी பார்க்குறீங்களா? जीप सवारी மழை வருது. ஸோ பார்த்தீங்கன்னா வேகமான்லேருந்து ஏதோ வியூ பாயிண்ட். ஸோ எக்கோ வியூ பாயிண்ட் தான் போயிட்டுருக்கோம். முன்னாடி மட்டும் பார்த்தீங்கன்னா ரோடு வந்து சுத்தமாக ஒன்றுமே தெரியல. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மிஸ்ட்லாம் கவர் ஆகிருக்கு. சாவும்ல செத்த பையில நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு பத்தி நீ சாவும்ல செத்த பையில. ஆட்டோ வந்து தெரிஞ்சா எப்படிலாம் தெரில.
பட் அது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மிஸ்ட்டு தான். சூப்பரான ஒரு ஸ்பாட்டு. அதெல்லாம் ஓவர் முடியாத மாதிரி அதுக்கு இந்த மாதிரி இடத்துலலாம் ரொம்ப ரிஸ்க்கு. இங்கிட்டு ஒரு பள்ளம் இருக்குன்னு நினைக்கிறேன். நாங்கள் பாருங்க ஏதாவது தெரியுதான்னு பாருங்கள். ஃபுல்லாகவே ஒயிட் கலரில் ஒயிட் ஸ்மோக்கு. கையில் வந்து அப்படியே அந்த மழை வேறு உழைக்குது. மழை வேறு கைஸ். ஸோ இன்னும் ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு 400 மீட்டரில் நம்ம சொன்ன அந்த எக்கோ பாயிண்ட் வந்துடும். ஸோ அங்கே எப்படி இருக்குன்னு தெரியல. ஆனால் யாருமே வரமாட்டாங்க. நாங்கள் மட்டும் தான் போயிட்டுருக்கோம். இல்லை ப்ரைவேட் ப்ளேஸாக என்னெல்லாம் தெரில. ஆனால் ப்ரைவேட் ப்ளேஸ் இருந்தால் இது காமிச்சிருக்கோம். நாங்கள் போயிட்டு உங்களுக்கு வந்து என்னென்னு கன்ஃபார்மாக சொல்கிறேன். இது ப்ரைவேட் ப்ளேஸா இல்லை என்னென்னா. ஏன்னா ப்ரைவேட்டாக இருந்துச்சா முன்னாடியே கேட்டு போட்டிருப்பாங்களே. விட்டுருக்க மாட்டாங்க ப்ரைவேட்டாக இருந்தால். ஸோ யாராவது வாகமான் வரீங்க அப்படின்னா கன்ஃபார்ம் வாங்க. ஸோ ஒரு என்ன சொல் நேச்சரோட ஒத்துப்போன உங்களுக்கு ஒரு லைஃப் வேணும் அப்படிங்கிறது தான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். ஸோ கொடைக்கானல் ஊட்டி எல்லாம் தள்ளி விட்டுருச்சுன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு ஒரு அருமையான ஒரு ஸ்பாட் கைஸ். இன்னொரு 110 மீட்டர். என்ன இந்த சீசனில் வந்தது தான் லாக்குட்ரா. இதுதான் வியூ பாயிண்ட். நம்ம இங்கே போய் பார்த்துக்கலாம். லக்ஷரி ரெசார்ட்டா? மழை வந்து ரெசார்ட்னு போட்டிருக்கு. இங்கே தான் ரெசார்ட் இருக்கு. இப்போ வரப்போ மாட்டேங்குது இது. ஸோ இப்போ வந்து இங்கே நின்றுட்டோம். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் நாங்களும் முழிச்சிட்ருக்கோம். மழையில்னா கூட எங்கேயாவது இறங்கி போய் பார்க்கலாம். மழை வேறு அடிச்சு கிடக்கு சதன்னு. நாங்களே கூகுளில் பார்த்து ஒரு பிளேஸாக தேர்ந்தெடுத்து அங்கங்கே போயிட்டு தான் இருக்கோம். சரி நான் பார்த்துட்டு உங்களுக்கு வந்து வியூ எதுவும் கிடச்சுன்னா உங்களுக்கு அப்படியே எல்லாம் ஜம்முன்னு காமிக்கிறேன். கரெக்டாக இறக்கலான்னு போனால் மழை வருது. இப்போ தான் கொஞ்சம் மழை இல்லாமல் இருக்குது. ஸோ நம்ம காரை பாருங்க அவ்வளோ ஜம்முன்னு நிற்கிறாப்புலன்னு. ஸோ ஓரளவு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மிஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கிளியர் ஆகிட்டு வருது நார்மலாக. கொஞ்சம் சரியான ஒரு லொக்கேஷன் நல்லா தாங்க இருக்குது. ஆனால் என்ன மிஸ்ட்டு மட்டும்தான் ஃபுல்லாக இருக்குது. பா ஓ இங்கடா கீழே ஒன்றுமே தெரில. பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்பாட்டு தான் கைஸ். ஆனால் என்ன ஃபுல்லாக மிஸ்ட் ஆகனால நமக்கு ஒன்றுமே பார்க்க முடியல என்ன இருக்குன்னு. ஃபுல்லாகவே குப்பைகள் தான் போட்டிருக்காங்க. சாப்பிட்டு அந்த குப்பையெல்லாம் போட்டு போயிட்டாங்க போல. ஸோ இது மாதிரி நிறையா ஸ்பாட்ஸ் இங்கே இருக்குது போல். ஸோ எல்லாத்துலையும் ஆனால் இந்த நேரத்தில் நம்ம வந்து எந்த இடத்துக்கு போனாலும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் மிஸ்ட்டாக தான் இருக்குது. ஃபுல்லாக மிஸ்ட்டு மழை. அதனால் நம்ம வந்து தெளிவாக ஒரு ஸ்பாட்டை வந்து பார்க்குறது கஷ்டம். முடிஞ்ச வரைக்கும் நான் காமிச்சிட்றேன் உங்களுக்கு. முடியாத பட்சத்தில் வேறு என்ன பண்ணுறது அப்படிங்கிறனால. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நம்ம மூணாறு போயிடுவோம். நான் குண்டு பாய் கேமரா வரணுமா? வாங்க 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 நீங்களும் வாங்க. சொல்லுங்கள். நம்மளோட கிளைமேட் இருக்குது, சூப்பராக இருக்குது. அப்படியே பாருங்களேன், ஃபுல்லாக ஒன்றுமே தெரியல. பக்கத்துலேருந்து டிஸ்டன்ஸில் பார்த்தாலும் ஒன்றும் தெரில, வண்டி வர்றது தெரில. ஆனால் அழகாக இருக்குது. யாராவது வந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்துடுங்க. என்ன நக்கு செத்த பையில மூஞ்சி மோரையும் வரும், மூஞ்சி மோரையும் பண்ணி போயிடலாம். ஸோ இந்த மாதிரி வந்தீங்கன்னா பேக்கேஜில் இருக்குது. 2000. ஸோ 2500 3 ஒரு பேக்கேஜில் இந்த மாதிரி இடமெல்லாம் இருக்குது. ஸ்பேஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்துக்கலாம். பட் ஓன் வெஹிக்கிள் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க இந்த மாதிரி ட்ரக்கிங் பண்ணுறதுக்கெலாம். ஓகேங்களா? ஸோ ஒரு 3 hours 4 hours ட்ராவலுங்களாம். 3 hours 4 hours ட்ராவல். இந்த மாதிரி ஒரு ஜீப்பில் கூட்டி போய் வாகமானில் இருக்கிற மேக்ஸிமம் ஸ்பாட்ஸ்லாம் காமிச்சிடும்னு சொன்னாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்கோ ஸ்பாட். ஸோ இந்த ஸ்பாட்டோட பேர் பார்த்தீங்கன்னா எக்கோ ஸ்பாட்டுங்க. ஸோ யாராவது வாகமான் வந்தீங்க அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். பட் மேக்ஸிமம் இந்த சீசனில் வராதிங்க. ஏன்னா நம்ம இதே மாதிரி தான் ஃபுல்லாக மிஸ்ட்டு மட்டும் தான் நீங்கள் பார்ப்பீங்க. மிஸ்ட்டு ரெயின் மட்டும் தான் பார்ப்பீங்க. வேறு எதுவுமே நீங்கள் கிளியராக பார்க்க முடியாது. இல்லை கிளைமேட் என்ஜாய் பண்ண வரேன் அப்படின்னீங்கன்னா தாராளமாக நீங்கள் வரலாம். பைக்கில் வந்தீங்கன்னா கொஞ்சம் ஜாக்கெட்ஸு ரெயின் கியர்ஸ் எல்லாம் போட்டு வந்தீங்கன்னா அது இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருக்கும். பட் அதெல்லாம் மட்டும் வந்தாங்க மாட்டிக்குவீங்க.
ஸோ கைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழி போச்சு. சரி நம்ம போய் பார்ப்போம் அப்படின்னு வந்து போகிறோம். இந்த மாதிரி கல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காந்தலூர் சீரிஸ் பார்த்துருப்போம். ஸோ நீங்கள் வந்து காந்தலூர் வீடியோ பார்க்கலன்னா கன்ஃபார்ம் செக் பண்ணி பாருங்கள் நம்மளோட காந்தலூர் சீரிஸையும். இதிலலாம் ஜீப் வராதுன்னு நினைக்கிறேன். ஜீப்லாம் வர வாய்ப்பெல்லாம் தண்ணியானா போயிருக்கு. இங்கே கல் நனைஞ்சிருக்கு. இதாங்க வாகமான். ஸோ இப்படி தான் அப்படி பச்சை பசைன்னு அங்கிட்டு இங்கிட்டு இருக்கும் போல். நம்ம தான் ஒரு இடமா தேடி தேடி போய்க்கணும். ஸோ நம்ம ஊட்டி கொடைக்கானல் மாதிரிலாம் ஒரே லைனில் வந்து ஸ்பாட்ஸ் எல்லாம் வராது. இல்லை எங்களுக்கு கரெக்டாக தெரியல என்ன தெரில. இங்கிட்ட தான் 4 வியூ பாயிண்ட் இருக்குன்னு சொன்னாங்க பாய். அவங்க ரெசார்ட் கட்டுறாங்க பாருங்கள். எவ்வளோ காசு கேட்பாங்க இங்கெல்லாம் கட்டினாங்கண்ணா. வியூ சரியான வியூ பாயிண்டில் இதெல்லாம். இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு என்ன டைம் போட மாட்டேங்காச்சு 2:15. ஸோ 2:15 ஆச்சு கைஸ் டைமு. ஆனால் 2:15 மாதிரியே தெரியுது. இதே நம்ம ஊராக இருந்துச்சுன்னா அடிச்சு பிரிச்சுட்டு இருக்கும் வெயில். இங்கே வந்து அப்படி நார்மலாக திடீர்னு மிஸ்ட் வருது, திடீர்னு சன்லைட் வருது. இப்போலாம் கிளியராக நினைக்கிறேன் கொஞ்சம் உங்களுக்கு. போய் அங்கே போகலாம் மாட்டேங்குது. பக்கத்துலேயே மழை இருக்குது. ஸோ சூப்பர். பாருங்க மேக என்ன ஸ்பீடாக மூவ் ஆகுதுன்னு மட்டும் பாருங்களே. வாவ், சரியான பியூட்டிஃபுல்லாக கைஸ். சின்னதாக ஒரு ஓட ஓடுது. சின்னதாக ஒரு சைடு ஓட ஓடுது. நாங்கள் போவோமா இல்லை எங்கேயோ? போட்டு